Good morning friends, this is Magesh here and welcome back to the channel Highway Travelogue. I hope everyone are fine and safe. இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா October 15, 2020 and time பார்த்தீங்கன்னா almost 6 o'clock ஆக போகுது. இன்றைக்கி நம்ம சென்னையிலேருந்து கிளம்பி ஆந்திராவில் இருக்க கைலாசகுனா வாட்டர் ஃபால்ஸுக்கு போக போகிறோம். அண்ட் ஏன் கூட பார்த்தீங்கன்னா என்னோட சித்தப்பா கூட வராரு. ஸோ நான் அவரை போய் பிக்கப் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பணும். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அந்த வேலை போகும்போது சொல்கிறேன். பிஃபோர் தட் நீங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் ஐக்கானும் ஆல் செலக்ட் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வாங்க சட்டுப்பட்டுன்னு கிளம்பலாம். ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா திருவள்ளூரில் இருக்கோம். அங்கே இருக்க அக்ஷயா பவனில் தான் நாங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நீங்கள் இந்த சைட் பிளான் பண்ணிங்கன்னா இந்த ஹோட்டலில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 7:54 ஆகுது. ஸோ அனதர் ஒரு 58 கிலோமீட்டர்ஸ் இங்கேருந்து போகணும் நாங்கள். ஸோ மோஸ்ட்லி ஒரு 1 hour or 1 hour 15 minutes வில் பி ரீச்சிங் தேர். ஸோ இப்போ சித்தப்பா தான் வண்டி ஓட்ட போகிறாரு. ஸோ நான் பின்னாடி உட்காந்து நேவிகேஷன் சொல்ல போகிறேன். தட்ஸ் இட். லாரி ஆக்சுவலாக ரிவர்ஸ் எடுக்க தெரியாமல் ரிவர்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க. இங்கே ரொம்பவே கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணணும் பாஸுங்களா. ஐ கெஸ் இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரூட் இதே மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே ஒன் வே, அதில் வந்து ஆப்போசிட் சைடில் வெஹிக்கிள் வரும், நம்ம இங்கேருந்து போகணும். ஸோ ரொம்ப ஸ்பீடெல்லாம் போக முடியாது எனக்கு தெரிஞ்சு. இன்பிட்வீனில் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியல. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நான் ஆக்சுவலாக இப்போ வந்து ஜே ஹூக் மவுண்ட் பண்ணியிருக்கேன் ஆக்ஷன் கேமரா இது பண்ணுறதுக்கு. ஜே ஹூக் மவுண்ட் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா சின்ன கீழே வந்து என்னோடய ஆக்ஷன் கேமரா மவுண்ட் ஆகிடுச்சு. அதனால் வந்து விஷுவல் வந்து எனக்கு சுத்தமாக தெரியல. வீடியோ ரெக்கார்ட் ஆகுதா இல்லையான்றது எனக்கு சுத்தமாக தெரியல. அதனால் நடுவில் ஒரு இடத்துல நிறுத்தி அடிஷ்னல் கனெக்டர்ஸ்லாம் போட்டு இப்போது ஓரளவுக்கு மேலே ஏற்றி வச்சுருக்கேன். அதனால் வீடியோ ரெக்கார்ட் ஆகுதா இல்லைன்றது தெரியுது. ரூட் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சூப்பராக மாற ஆரம்பிக்குது. ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு க்ரீனரிஸ் வருது. பட் ஊத்துக்கோட்டை தாண்டினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வியூ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த இடத்துல. ஏன்னா நாகலாபுரம் போன ஞாபகம் இருக்குது. அந்த டைம்லேயே பார்த்திங்கன்னா வியூ வாஸ் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. பட் இப்போது மான்சூன் சீசன்றதுனால இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அஃபிஷியலாக செக் போஸ்ட்டை இப்போ நம்ம க்ராஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்த்திங்கன்னா கரெக்டாக தெரியும் உங்களுக்கு. ஸோ வி ஆர் அஃபிஷியலி என்டரிங் இன்டு ஆந்திர பிரதேஷ் ரைட் நவ். போலீஸ் இருக்காங்க, ஸ்டாப் பண்ணலை. ஸோ இட்ஸ் குட் டு கோ நவ். ஸோ இப்போ நான் வந்து ஜாயின் பண்ணிருக்க இடம் பார்த்தீங்கன்னா ரைட் நோ இது வந்து நாகலாபுரம் போகிற ரூட் தான். பட் நாங்கள் எடுத்துக்கிட்டு வந்த ரூட் பார்த்தீங்கன்னா இட்ஸ் டிஃப்ரெண்ட் ரூட். லாஸ்ட் டைம் வந்த ரூட்டுக்கும் இந்த ரூட்டுக்கும் டோட்டல் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. ஸோ டில் இந்த லொக்கேஷன் வரைக்கும் ரூட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. மேபி நான் இன்கேஸ் ப்ரீவியஸ் ரூட் எடுத்துருந்தால் ரொம்ப மோசமாக இருந்திருக்கும். பட் கூட சித்தப்பா வந்ததுனால ஹி வாஸ் பெட்டர் இந்த ரூட்ஸ். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல ரூட்லேயே நம்மளுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டார். பட் இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் சொன்னார் ரூட் கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணுன்னாரு. ஸோ வி ஆர் ஸ்டில் பார்த்திங்கன்னா 19 kilometers டு கைலாசகோனா ஃபால்ஸ். ஸோ இன்னொரு வித்தின் ஒரு ½ hourலேயே நம்ம ரீச் ஆகிடுவோம். ஸோ அங்கே போயிட்டு எப்படி இருக்குது, உள்ளே அலோவ் பண்ணுறாங்களா, சேஃப் டு விசிட்டாக, எல்லா டீட்டெயில்ஸையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். Catch it. Alright? Some more? The moment they hear the plastic sound, they're all over. I gave you. There we go. Catch.
Catch. That's all. Nothing. Looks like there is water. No, sir. Paneer ka, sir? Dhanyawad, sir. So 20 rupees for 2 coupons. Okay. So guys, we are officially into Kailasakona Falls, and idan noda chittappa. Hi. So he's expert in bike riding, and also he's an adventure lover. Of course, there's no fun in life without being adventurous every now and then, isn't it? Yes. So let's have fun. So my son with him, my maiden trip. So I never expected that at 30 years after. You're 30 right now? Yeah, 30. Yeah, 30. So we're having fun. I'm 50. So there is no age limit for any adventure in life. So kick the age away and start enjoying your life. There you Yes. go. So we need to climb almost ஒரு 150 steps மேலே போக வேண்டியது இருக்கும். அண்ட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால்ஸ் வர்றது நல்லாவே தெரியுது. You can hear the sound of waterfalls. Yes. Nagaraja. Oh wow. Not bad at all, da. ஆமாம். பட் ஆனால் நம்ம ஒன் ஆஃப்டர் ஆனால் தான் குளிக்கணும்னு நினைக்கிறேன். Yeah. Today is என்ன சொல்றது, dedicated to bathing. No problem. அண்ட் பேக் சேஃப்டியும் முக்கியம் நம்மளுக்கு. ஆமாம். கரெக்ட். மிஸ்டர் மங்கி. க்ரௌடு சுத்தமாக இல்லை. Oh wow. This is amazing. One guy is dancing there. Not bad at all. Who goes first? ஸோ கைஸ், ஃபால்ஸில் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. ஒருத்தர் குளிச்சுட்டு இருந்தார், அவரும் இப்போ கிளம்பிட்டார். ஸோ இப்போ நானும் சித்தப்பா மட்டும்தான் ஃபால்ஸை நோக்கி போயிட்டுருக்கோம். வாங்க மேலே போகலாம். ரெண்டு பேரும் வந்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் குளிக்க போங்க. ஒன் பர்சன் பேக் சேஃப் கார்ட் பண்ணுறதுக்கு கூட இருங்க. ஏன்னா குரங்கு இருக்குது. With the clothes on? ட்ரெஸ் பண்ணா குளிக்கணுமா? இருக்குங்க. பெல்ட் கிட்ட நீங்கள் வரலையா? இருக்குங்க. இல்லை எடுத்துருங்க. என்ன யார் என்ன எடுத்துக்கலாம்? சிலிண்டர் இருக்கா? கோல்டாக இருக்கா? வீக்கேயில் வரதுக்கான ஒரு பிக் அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா இதுதான். யாருமே இல்லை, ஃப்ரீயாக என்ஜாய் பண்ணலாம். வாங்க, ஜஸ்ட் ஆசம்.
ஒரு வழியாக கைலாசகோனா வாட்டர் ஃபால்ஸை முடிச்சுட்டு வெளியே வந்தாச்சு. நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா ஹார்ட்லி 4 to 5 persons தான் இருந்தாங்க. பட் நாங்கள் முடிச்சுட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா யூ கேன் see how many bikes are standing there and cars, ஆட்டோ, டாக்ஸிஸ் நிறையா நிற்குது. நாங்கள் வெளியில் எக்ஸிட் ஆகும்போது தான் பார்த்தீங்கன்னா ஒரு கும்பலாக ஒரு 20 to 30 பீப்புள்ஸ் கிட்ட வந்திருந்தாங்க. ஸோ ஐ கெஸ் நாங்கள் வந்த டைம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டான டைம். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 9 o'clock இங்கே ரீச் ஆனோம். 9 o'clock ரீச் ஆனதுனால பார்த்தீங்கன்னா க்ரௌட் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. வாட்டர் ஃபால்ஸ்க்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா சுத்தமாக க்ரௌட் இல்லை. நாங்கள் 2 பேர் தான் இருந்தோம். செம்மையாக இருந்துச்சு வாட்டர் ஃபால்ஸ் இங்கே. திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்த்தீங்கன்னா கைலாசகோனா ஃபால்ஸ் வந்துட்டுருக்கேன். அண்ட் இட்ஸ் ரியலி நைஸ். ஸோ இதை முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா மூலக்கோனா வாட்டர் ஃபால்ஸ் நம்ம போகிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அது இன்னும் ஒரு 19 kilometers கிட்ட வரும். ஸோ ஹார்ட்லி வில் பி ட்ராவலிங் ஃபார் another ஒரு 15 minutes ட்ராவல் பண்ணுவோம். ஸோ நான் அங்கே போயிட்டு உங்களுக்கு அந்த மூலக்கோனா வாட்டர் ஃபால்ஸ் எப்படி இருக்குது அண்ட் அங்கே அலோவ் பண்ணுறாங்களா, என்ட்ரி சார்ஜஸ் எதுவும் இருக்கான்றது எல்லாத்தையும் சொல்கிறேன். அண்ட் இங்கே என்ட்ரி சார்ஜஸ் இருக்குது. பர் ஹெட் பார்த்தீங்கன்னா 10 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. அண்ட் லாஸ்ட் சில வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அன்அஃபிஷியலாக என்ட்ரி போகிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ அஃபிஷியலாகவே உள்ள என்டர் பண்ணுறாங்க. லைக் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கார்டு போட்டு அவங்க ஒரு 10 rupees பர் ஹெட்டுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க, நத்திங் எல்ஸ். அண்ட் வரும்போது நீங்கள் ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுங்க, முக்கியமாக வாட்டர் பாட்டில்ஸ். அண்ட் குரங்குங்கள் இங்கே அதிகமாகவே இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த திருப்பதி போகிற ரூட். ஸ்ட்ரைட்டாக போனால் அண்ட் போகிற ரூட்டில் லெஃப்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆர்ச் தெரியும். இதுக்குள்ளே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஒரு 2 kilometers ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்குள்ளே ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா டேரெக்டாக பார்த்தீங்கன்னா கைலாசகோனா ஃபால்ஸ் தான். ரொம்ப டஃப்லாம் கிடையாது இந்த ரோடும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெசிஃபிக் ட்ராவல் பண்ணுற ரூட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் நீங்கள் இந்த ரூட் தாராளமாக எடுத்துகிட்டு வரலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபேமிலி விசிட் பண்ணுறதுக்கு கூட இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃப். அண்ட் நிறைய பேர் ஃபேமிலியாக வந்திருந்தாங்க, ஃப்ரெண்ட்ஸாக வந்திருந்தாங்க. ஸோ யூ கேன் என்ஜாய் ஹியர் வெரி வெல். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா மூலக்கோனா ஃபால்ஸ். அந்த வீடியோ உங்களுக்கு நான் சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானில் ஆல் செலக்ட் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். டில் தென் டேக் கேர் அண்ட் ஸ்டே சேஃப். ஐயோ என்ன பண்ணுறது? சரி, ஓகே, ட்ரை பண்ணுவோம்.